வேணா சேரலாம். எப்படி மாதாஜி எங்க இருந்தாலும் எல்லாமே பாஸ்ட் டைம்ஸ். இது எப்படின்னா இப்போ வந்து நான் உங்களுக்கு லொகேஷன் மேப் காட்டினேன் கொஞ்ச நேரம் முன்னாடி, கோலோகா பிருந்தாவன் போறேன்னு. இப்போ வந்து நாங்க வந்து எங்கேயாவது ஒரு 1.5 வருஷமா போயிட்டு இருக்கோம் இந்த போட்ல. கரெக்டா இல்லையா? பத்மா மாதாஜி சைலண்டா இருக்காங்க. போயிட்டு இருக்கோமா இல்லையா? விஜயகுமாரி மாதாஜி போயிட்டு இருக்கோம். இப்போ நீங்க எல்லாம் வந்து ஒரு 1 மந்தா வந்தவங்க, 2 மந்த்ஸா இருக்காங்க, 3 மந்த்ஸா இருக்கிறவங்க. நீங்க எல்லாம் கோலோகா பிருந்தாவன் வர்றாங்களா வரலையா? வரீங்க இல்லையா? சோ இப்ப என்ன ஆகும்னா போட்டை நாங்க ஸ்டாப் பண்ணி உங்களை எல்லாம் அப்படியே உள்ள எடுத்துட்டே இருப்போம். மாதாஜி அதெல்லாம் எப்படி மாதாஜி நடுவுல போட்டை ஸ்டாப் பண்ண முடியும்? பிராக்டிகலா சொல்லுங்க மாதாஜி. ஆனா இது வந்து நீங்க சொல்றது கரெக்டான போட்ல போனா ஓகே. நாங்க ஸ்பிரிச்சுவல் போட்ல டிராவல் பண்றோம், அதனால எங்க வேணா பிக்கப் பண்ண முடியும் இல்லையா? அதே மாதிரி பிரபு வெரி நைஸ் சொல்ற. அவர் தான் வந்து டூர் கைடு நம்மளுக்கு. என்ன பிரபு ப்ரொஃபைல் ஓகேயா? சோ அதனால வந்து நீங்க டூர் கைடுனா அவர் வந்து ஆன் த வே வந்து சொர்க்கத்தை எல்லாம் காட்டிட்டு போவார்ல, சொர்க்கத்துல எல்லாம் இறங்கக்கூடாதுன்னு அவர் வந்து டூர்ல வந்து கைடு வந்து எப்படின்னா நம்ம குழந்தைங்க எல்லாம் ராங் ரூட்ல போனா குச்சி எடுத்து நிறுத்தி போகாதீங்கன்ற மாதிரி, அந்த மாதிரி டூர் கைடு. சோ அவர் நேரா வந்து இங்க இருந்து ஸ்டாப் கோலோகா பிருந்தாவனுக்கு கூட்டிட்டு போற டூர் கைடு. அதனால எதுக்கு சொல்றேன்னா அதே மாதிரி நீங்க சைத்தன்யா சரிதாமிர்தால எப்போ ஜாயின் ஆனாலும் பிரபு நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. பட் எங்க சேர்ந்தாலும் நீங்க வந்து பிக்கப் பண்ணிடலாம். அதுக்குதான் நான் வந்து சொன்னேன். ஏன்னா நீங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாவே நீங்க வந்து சைத்தன்யா அந்த இடத்துல இருந்து நீங்க கிளீனா பிக்கப் பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்றதுதான். நீங்க வந்து பிளேலிஸ்ட் வந்து நான் நீங்க எந்த குரூப்ல இருக்கீங்களோ நான் போட சொல்றேன். மணிமேகலை மாதாஜி இருந்தீங்கன்னா எல்லா குரூப்லயும் பிளேலிஸ்ட் போட்டுருங்க. ஐ திங்க் இட் வாஸ் ஸ்டார்டட் 2024 ஜனவரி எனக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா. ஏன்னா நாங்க வந்து ஆதி லீலை முடிச்சிட்டோம், மத்திய லீலையில திட்டத்தட்ட பாதியில இருக்கோம். ஆனா நீங்க பாதியில இருக்கேன்னா ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி ஆன் த வே பிக்கப் சர்வீஸ் வந்து கொடுக்கிறவர் வந்து யாருன்னா நம்ம நித்யானந்தா பிரபு. சைத்தன்யா சரிதாவின் ஓனர், ஆத்தர், ப்ரொப்ரைட்டரான நித்யானந்தா பிரபு இஸ் ஹூ. யார் அவரு? நித்யானந்தா பிரபு யாரு? பல்ராம் மாதாஜி, பலராமர். எஸ் பிரபு. சோ நித்யானந்தா பிரபு என்றவர் வந்து பலராமர். நம்ம வந்து என்னரா பலராமனா ஸ்ட்ரிக்டே அப்படின்ற வரி பண்ணிக்காம நான் லீனியண்டா எடுக்கிற ஃபார்ம் தான் நித்யானந்தா பிரபுவா எடுக்கிறாரு. அந்த நித்யானந்தா பிரபுவா இருக்கிறவர் நம்மள ஆன் த வே பிக்கப் பண்ணுவாரு. சோ இப்போ வந்து நீங்க ஜாயின் ஆகலாம். நடக்கிற கதை வந்து என்ன கதை ஓடிட்டு இருக்கு மாதாஜி? அந்த தேர் இழுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லாம் தெளிச்சு இது பண்றது சோ மாதாஜி. பேசிக்கலி ரத யாத்திரை பிராடா சொல்லணும்னா பிரபு ரத யாத்திராவின் கதை ஓடிட்டு இருக்கு. சோ நீங்க வந்து அப்படியே ஜெகநாத் பூரியில நடக்கிற ரத யாத்திரையில சைத்தன்யா அவங்க எல்லாம் கலந்துகிட்ட கதையில சேர்ந்துடலாம். மத்தது எனக்கு நான் சேர்ந்தேன், எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் புரியலன்னா நோ ப்ராப்ளம், புரிய வேண்டாம். பட் ஸ்லோவா நீங்க வந்து ஜாயின் ஆயிட்டீங்கன்னா புரியும். எப்பவுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் யாருக்குமே புரியாது டே 1 நான் எடுத்திருந்தா கூட. அதனால இப்ப நடுவுல வந்ததால புரியலன்னு இல்ல, எப்ப வந்தாலுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் யாருக்குமே புரியாது. எந்த வருஷம் மாதாஜி நம்ம படிச்சுட்டு இருக்கோம்? 86 என்னமோ படிக்கிறோம் மாதாஜி, 40th சாப்டர்ல. இப்ப வந்து 91 மாதாஜி. சோ இப்ப வந்து என்னன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து இதெல்லாம் வந்து ஜாயின் ஆயிடணும்ன்றதா என்னோட ரிக்வெஸ்ட். சோ அதனால லேட்டா இருக்குமோ இல்ல பாதியில இருக்குமோ நீங்க எல்லாரும் இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணுங்க. கிளியரா? சோ எஸ் பிரபு. ஓகே நான் ஸ்டார்ட் பண்ணலாம். யார் வேணா அடிச்சுக்கோங்க, ஆனா கிளாஸ் முடிஞ்சு அடிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ரைட். இப்போ வந்து 86 பார்க்கணும் இல்லையா? ஓகே. ஓகே 3 ஓகே. ஓம் தத் சத். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய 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 நித்யானந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சை. ஓகே இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். 86 த்ரிபங்க சுந்தர விரஜே விரஜேந்திர நந்தனா கஹா பாபா ஏ வாச்சே பாதே அனுக்ஷனா. ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாருமே படிக்கலாம். இது வரைக்கும் யாருமே ஃபர்ஸ்ட் டைம் என்னோட கிளாஸ்ன்னு யாராவது இருந்தா நீங்க படிக்கலாம். ஸ்லோவும் கான்ஃபிடென்ட்டா இல்லைன்னா டிரான்ஸ்லேஷன் படிக்கலாம். நீங்க புக் இல்லைன்னா இங்கிலீஷ்ல படிக்கலாம். மாதாஜி நான் இது வரைக்கும் சுந்தர விரஜே பிரஜேந்திர நந்தனா
कानम कहन पब ये वंचना बड़े अनुक्षणा ट्रांसलेशन படிக்கட்டுமா மாதாஜி? பிரபு டிரான்ஸ்லேஷன் பை ஸ்ரீலா பிரபா ஜெய். ப்ரொசீட் பிரபு, படிங்க. இது இங்கிலீஷ்ல இருக்கு, படிக்கலாமா மாதாஜி? பிரபு படிங்க. Absorbed in the state of gopis, Lord Chaitanya Mahaprabhu wished to see Lord Jagannatha in his original form as Krishna, the son of Nanda Maharaja, standing in Vrindavana and appearing very beautiful. His body curved in 3 places. His desire to see the form was always increasing. Hare Krishna Mataji. இப்ப திடீர்னு அவருக்கு உங்களை மாதிரி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கும் லவ் வந்துச்சு கிருஷ்ணர் மேல. ஜெகநாத் முன்னாடி இருக்காரு, ஆனா அச்சச்சோ எனக்கு கிருஷ்ணரோட 3 பங்க லலித அந்த 3 கர்வ் இருக்கிற அந்த ஃபார்ம் நான் பார்க்கணுமே அப்படின்னு அவருக்கு ஆசை வந்துச்சு. இப்ப என்ன பண்றது? ஆசை யாருக்கு வந்துச்சு. மாதாஜி இந்த ஆசை வந்தது? ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு, அவர் பேரு கிருஷ்ண சைத்தன்யான்னு சொல்லுவோம். சைத்தன்யான்றவரு யார் சைத்தன்யான்னு தெரியுமா பிரபு? தெரியுது மாதாஜி. சோ அவர் வந்து இங்க ஜெகநாத்ல இருக்காரு. அவர் ஜெகநாத்ல யார் இருப்பாங்க? ஜெகநாத் பூரி புரியில. ஜெகநாத் பூரி ஜெகநாத் இருக்காரு. பூரி ஜெகநாத்தோட உருவம் எப்படி இருக்கும்? அதுதான் கண்ணு இது இல்லாம இருக்குமே, கண்கள் இருக்கும், ஒரு உருவம் கை கால்லாம் கண்ணு விழி இல்லாத உருவம் இருக்குமே மாதாஜி. சோ இப்போ பிரஜேந்திர நந்தனான்றவர் யாரு? பிரஜேந்திர நந்தனா. Who is பிரஜேந்திரா? கிருஷ்ணர். நந்தனானா யாரு? நந்தனான்றவர் நந்த மகாராஜன் மகன். யார் அது? கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணர். சோ இப்ப பிரஜேந்திர நந்தனான கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னு வருதுன்னா மாதாஜி 2 பேருமே ஒண்ணுதான் நீங்க சொல்வீங்க. ஆனா கொஞ்ச நேரம் முன்னாடி பிரபு ஒருத்தர் சொன்னார் இல்ல, ராமர். ஏன்னா அந்த ஃபார்ம் அவருக்கு அட்டாச்சு. அதே மாதிரி ஃபார்ம்லயும் சிலர் அட்டாச்சு. இப்போ உங்க எல்லாருக்கும் பசங்க இருக்காங்க, ரைட்? இப்போ பசங்களை வந்து நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து ஆபீஸ்ல போய் பார்க்கணும்னு ஒரு நாள் ஆசைப்படுவீங்க, ஸ்கூல்ல பார்க்கணும்னு ஆசைப்படுவோம், கரெக்டா? என்ன மாதாஜி, என்ன பிரபு, ரெண்டுமே எல்லாமே ஒரே குழந்தை தானே அப்படியானாலும் என்ன சொல்லுவீங்க? பரவாயில்ல மாதாஜி, என் குழந்தை வந்து ஸ்டேஜ்ல டிராமா பண்ண போறான், நான் பாக்குறேன் சொல்லியிருக்கீங்களா இல்லையா? ஆமா மாதாஜி. ஸ்டேஜ்ல டிராமா பண்றச்சு என்ன சொல்வீங்க? அச்சிச்சோ ஸ்டேஜ்ல டிராமா எப்போ முடியும், பின்னாடி போய் பேக் ஸ்டேஜ்ல போய் என் குழந்தைய கட்டி பிடிக்கணும் தோணி இருக்கா இல்லையா? ஏன் வேற வேற குழந்தையா? ஒரே குழந்தை தானே. கண்டிப்பா தோணும். நம்மளுடைய சந்தோஷம், ஹாப்பினஸ் மாதாஜி. சோ அதே மாதிரி இவர் வந்து ஜெகநாத பார்த்த உடனே எனக்கு வந்து அந்த பிரஜேந்திர நந்தனா, ரைட், அவரை அந்த ஃபார்ம்ல கிருஷ்ணரை தான் நான் பார்க்கணும் அப்படின்னு தோன்றுது. தப்பா கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. கரெக்ட் மாதாஜி. நம்மளுக்கு என்ன இப்ப ரைட் இருக்கு? அவருக்கு தோன்றது அவர் இஷ்டம், கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. ராதிகா உன்மாதா ஏச்சே உத்தவ தர்ஷனா உத்கார பிரலாபா தைச்சே பிரபுர ராத்திரி தீனா. படிக்காதவங்க யாராவது படிங்களா? இது வரைக்கும் படிக்காதவங்க, புதுசா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை பண்ணுங்க. ராதிகா உன்மதா ஏச்சி உதாவா தர்சனே உக்ருணா பிரலாபா தைச்சா பிரபுரா ரத்ரிதினே. ஹரே கிருஷ்ணா. உத்தவா யாருன்னு தெரியுமா? யார் உத்தவா? உத்தவர் யாரு? ஹூஸ் உத்தவா? உத்தவா கிருஷ்ணருடைய ஃப்ரெண்ட் மாதாஜி. ஃப்ரெண்ட் கம் கசின் கம் டிவோட்டி. பர்ஃபெக்ட் ஆன்சர். ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ ப்ரோசீட் பண்ணுங்க. Translation. Just as Srimati Radharani talked consistently with humbly in the presence of Uddhava, Sri Chaitanya Mahaprabhu in his ecstasy talked crazily and inconsistently day and night. Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. டார்பட் படிக்க பிரபு. அதுக்கு முன்னாடி ஒண்ணு என்னன்னா, நான் உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இப்ப வந்து நம்ம வந்து நீங்கெல்லாம் ஸ்பெஷலி பிரபுக்கள் மாதாஜிகளை நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க வீட்டுல. என்னன்னா பசங்க வர போறாங்கன்னா, ஊர்ல இருந்து பசங்க வராங்க அப்படின்னா, இல்ல ரொம்ப பிடிச்சவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்க வந்து தை தக்கான்னு தெரியாம வீடு ஃபுல்லா 1 2 ஆக்கிடுவாங்க. கரெக்டா? ஆமா மாதாஜி. அப்ப அவங்களே நீங்க முன்னாடியே இருந்தாலும் நீங்க கண்ணுல தெரிய மாட்டீங்க, சைட் ட்ராக் போயிடுவீங்க. ஒப்புறீங்களா? இல்ல பிரபு இல்ல ஐ எம் த ஹீரோ எங்க வீட்டுலன்னு சொல்லுவீங்க? சொல்ல மாட்டேன்றாங்க பிரபுக்கள். என்ன பண்றது? கரெக்டா பிரபு? இப்போ பசங்க வராங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கண்ணு முன்னு தெரியாம அப்படின்னா, கண்ணு முன்னாடி நம்ம இருந்தாலும் தெரியாது. சோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல
எக்ஸாக்டா நடக்கிறது தான் ராதாராணியோட ஃபீலிங். என்ன ஆகுதுன்னா, உத்தவர் வந்து அதாவது கிருஷ்ணர் வந்துட்டாரு, எங்க மதுராக்கு போயிட்டாரு இல்லையா? அதாவது விருந்தாவன் விட்டு அவர் மதுரா எல்லாம் விட்டுட்டு அவர் சாரி இங்க இங்க ஒரிஜினலா இவர் இருக்காரு இல்லையா? நம்ம கம்சர் இருக்கிற அந்த இடத்துக்கு, அதாவது மதுராக்கு அங்க போன உடனே அதுக்கப்புறம் அவர் வந்து எங்க வேணா போட்டோம், அசினாப்பூர் அந்த கதை வேணாம் நம்மளுக்கு. அவர் வந்து ஊருக்கு அனுப்புறாரு உத்தவர், அவரோட ரெப்ரசன்டேட்டிவ். நான் போயிட்டேன்னு நினைக்காதீங்க, வி வில் பி பேக் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி அனுப்புறாரு. அந்த லெட்டரை வந்து கேரி பண்ணிட்டு போறாரு உத்தவர். ஆனா உத்தவரை பார்த்தோன்னே எல்லாருக்குமே செம ஷாக். என்னன்னா அப்படியே லைக் கிருஷ்ணா இருக்காரே, போடுற ட்ரெஸ்ஸும் கிருஷ்ணரோட ட்ரெஸ்ஸே அப்படின்னு. ஆனாலும் டிஃபரன்ஸ் தெரியுது. பட் அந்த இது அப்போ உத்தவர் வந்து ஏதோ பேச ட்ரை பண்றச்சே ராதாராணி வந்து பித்து பிடிஞ்ச மாதிரி அவங்களே பேசிட்டு இருக்காங்களாம். கண்ணாபுண்ணான் ரெலவென்ஸே இல்லாம. அந்த பீயை பார்த்து பேசுவாங்களாம். பீக்கு என்ன சொல்லுவீங்க? பம்பிள் பீக்கு என்ன சொல்லுவீங்க தமிழ்ல? வண்டு. தேனி. தேனி. தேங்க்ஸ். மண்ணுக்கு தேனி. தேனியை பார்த்து, இன்ஃபேக்ட் தேனியெல்லாம் மகாராணின்னு சொல்லுவாங்க, ரைட்? நம்ம தேனியை பார்த்து சொல்லுவாங்களாம், தேனி தேனி நீ என்ன வந்திருக்க? ஓ நீ என்ன வந்து என்ன வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். கிருஷ்ணர் என்ன வேவ் பாக்கிறதுக்கு தானே வந்தாரு, சொல்ல அவன்கிட்ட நான் வரமாட்டேன்னு, கிளம்பு அப்படின்னு. அப்ப அது அந்த தேனி போற மாதிரி இருந்தா, அச்சோ தேனி தேனி இங்க வா, நீ அப்படியெல்லாம் சொல்லாத. அவ்வளவுதான், அவனுக்கு கோவம் வந்து வராமலே இருந்துட்டு போறான். வந்து சேரு, இந்த பாரு நான் தப்பா சொல்லிட்டேன்ப்பா, அதை பத்தி இல்ல, என்னை பத்தி அவர் நினைக்க கூட வேணாம், அவங்க அம்மாவை பத்தி நினைக்கணும்ல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்களா அந்த தேனி கிட்ட. சோ இத வந்து பைத்தியம்னு நம்ம சொல்ல முடியாது, ஆனா பைத்தியக்காரத்தனம்னு சொல்ல முடியாது. ஆனா கிருஷ்ணர் மேல பைத்தியம்னு சொல்லலாம். ஏன்னா கிருஷ்ண பைத்தியம், ரைட்? ஏன்னா அந்த மாதிரி பித்து, அதுதான் கிரேசி அப்படின்னு சொல்றாங்க, பித்து பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து யார் இருக்காங்கன்னா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அதே மாதிரி ஃபீலிங்ல இருக்காங்கன்னு அந்த பாவத்தை கொண்டு வராங்க. ஏன் அந்த பாவம் என்ன அப்படின்றத நம்ம படிக்கலாம். பிரபு கண்டினியூ பண்ணுங்க. பர்ஃபெக்ட். This Anmada madness is not ordinary madness. When Sri Chaitanya Mahaprabhu talked inconsistently, almost like a crazy fellow, he was in the transcendental ecstasy of love. In the highest transcendental ecstasy, there is a feeling of being enchanted in the presence of enchanted. When the enchanter and the enchanted become separated, mohana or bewilderment occurs. When so bewildered due to separation, one becomes stunned, and at the time all the bodily symptoms of transcendental ecstasy are manifested. When they are manifest, one appears inconceivably crazy. This is called transcendental madness. In this state, there is imaginative discourse, and one experiences emotions like those of a madman. The madness of Srimati Radharani was explained to Krishna by Uddhava, who said, "My dear Krishna, because of extreme feelings of separation from you, Srimati Radharani is something making her bed in the glows of the forest, sometimes rebucking a bluish cloud, and sometimes wandering about in the dense darkness of the forest. Thus she has become like a crazy woman." Hare Krishna Mataji. இப்போ வந்து நிறைய பேர் வந்து மீராபாயோட பேர் எடுத்தீங்க. ஏன்னா மீராபாய் ரொம்ப க்ளோஸ், அதாவது 500 வருடம் இருந்ததால நம்மளுக்கு அந்த இம்பாக்ட் தெரியும். நிறைய பேர் சொல்லுங்க மீராபாய் ஏதோ கிருஷ்ணர் கூடயே இருந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங். ஏன் நம்ம அப்படி சொல்றோம்? கிருஷ்ணர் கூடயே இருந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் ஏன் சொல்றோம்? ஏன் சொல்றோம், நம்ம இந்த பௌதிக உலகத்துல ஒருத்தவங்க பார்க்காத கொள்ளாத பேசி அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் பண்றது நமக்கு பைத்தியக்காரத்தனமா தோன்றது. வெரி நைஸ் எக்ஸ்பிளனேஷன், தேங்க்யூ பிரபு. பேசிக்லி நம்மளுக்கு அப்படி தோன்றது. ஏன்னா நம்ம பௌதிக உலகத்துல இருக்கிறதால நான் கண்ணால பார்த்து, இதுவே கோயில்ல போய் பிரசாத கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா தப்பு இல்ல. ஆனா ரோட்ல போய் கிருஷ்ணா சொன்னா லூசு, கிருஷ்ணரே இல்ல அப்படின்னு நம்மளுக்கு தோன்றது. அதனால அவங்களுக்கு நல்ல வேற கொஞ்சம் நம்ம டிவோட்டிஸ்னால பக்தின்னு சொல்றோம், மத்தவங்க லூசுன்னு சொல்லுவாங்க. மத்தவங்க நம்மளையும் லூசுன்னு தான் சொல்லுவாங்க. ஏதோ கோயிலுக்கு போறாங்க, அங்க ஏதோ பொம்மையை பார்த்து கிருஷ்ணான்றாங்க, பக்கத்துல வந்து அழகா ஒரு பெண் பொம்மையை பார்த்து ராதாராணின்றாங்க, லெஃப்ட்ல வந்து பிரதர் இருக்காரு இப்படி கையை வச்சிட்டு இருக்காரு, அவரை பார்த்து பலராமா அப்படின்றாங்க. இவங்க எல்லாம் என்னடா அப்படின்னாங்க. இதுதான் உண்மை. அதே மாதிரி ஏன் மீராபாய் அப்படி பண்ணாங்கன்னா, அவங்க கண்ணு இதுல கிருஷ்ணரை பாக்குறாங்க. அதேதான் ராதாராணி பாவம் பல மடங்கு அழகு. ஏன்னா ஜீவ தத்துவத்துல இருக்கிற அந்த மீராபாய்க்கே அந்த ஃபீலிங் இருந்தா, கிளியர்லி சக்தி தத்துவம், ரைட், உள்ள இருந்து எக்ஸ்பான்ஷன் கிருஷ்ணர் அந்தரங்க சக்தியான ராதாராணிக்கு எப்படி இருக்கும்? கூடயேதான் கிருஷ்ணர் இருக்காங்க. அதனால அவங்க வந்து சண்டை போடுற மாதிரியும், இது வந்து இந்த சண்டைகள் எல்லாம் உண்மையா மாதாஜினா உண்மையா பியோர் டிவோட்டிஸ் கண்ணுகளுக்கு தெரியுது. அதனாலதான் பியோர் டிவோட்டிஸ் அதெல்லாம் சிரிக்கிறாங்க, கிண்டல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் நடக்கும்.
இப்ப வந்து அவங்க வந்து என்னன்னா, நீ கிருஷ்ணா நீ இங்க இருக்கியா? நான் உன் மேல படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திடீர்னு பிரிச்சுட்டு அவங்க வந்து படுத்துப்பாங்க. நம்ம கண்ணுக்கு எப்படி தோன்றது? ஐய! அவங்க என்ன திடீர்னு ரோட்ல படுத்துக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு என்னன்னா கிருஷ்ணர் மேல கால போட்டு அவரோட மார்புல சாயிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. இப்போ ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கா நம்மளுக்கான்றது பக்கத்துல வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப நைஸா ஷீலா பிரபாத் ஒண்ணு சொல்லியிருக்காரு. 2 பேருமே பைத்தியம். எப்படின்னா ஆன்மீகவாதிக்கு பௌதிகவாதி பைத்தியக்காரன். பௌதிகவாதிக்கு ஆன்மீகவாதி பைத்தியக்காரன். ஏன்னா இப்ப நம்ம எல்லாம் கிளாஸ் நடத்தணும் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இது எப்படி எனக்கு தோணுச்சு, இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இது வந்து இது உங்களுக்கு புரியும், அதனால நான் சொல்றேன். நான் என் பொண்ணு வந்து ஒரு ஹாஸ்டல் துவாரகால, துவாரகா இஸ்கான் டெம்பிளோட ஹாஸ்டல் தான். என்னால மறக்கவே முடியாது. இப்போ டிபிக்கல் டீனேஜர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நான் எல்லாம் சாமி எல்லாம் ரொம்ப எல்லாம் நினைக்க மாட்டேன், பக்தி எல்லாம் அவ்வளவு எல்லாம் எனக்கு இல்லப்பா, இது அதுன்னு சொல்ற டைலாக் தான். இப்போ வந்து அந்த ஹாஸ்டல்ல ஒரு பயங்கரமான ஒரு எமர்ஜென்சி பிரச்சனை நடந்துச்சு ஒரு 6 ஹவருக்கு. அந்த கதையை அப்புறமா சொல்றேன், இப்ப ஷார்ட். அந்த எமர்ஜென்சில நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், எல்லாத்தையும் விட்டுரு, உன்னோட ஹால் டிக்கெட் எக்ஸாமும் அந்த டேபும் கிடைச்சிச்சுன்னா எங்கேயாவது ஓடிடு, வந்துடு வெளில, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் ரோட்டுக்கு அப்படின்னு. இது வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இது ஒரு 6 மணி நேரம் நடத்த கெல்லாட்டம். அவன் நான் என்னெல்லாம் இம்பார்ட்டன்ட் பேக் பண்ணனா எல்லாமே விட்டுடுன்னு. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு இருந்தாலும் நான் அப்படியே பேக்கை தூக்கிட்டு ஓடி, இதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் த்ரூ அவுட், ரைட்? இப்ப வந்து இது நடந்தது, நான் டெல்லிக்கு போயிருந்தேன், எல்லாம் முடிச்சுட்டு அவ வந்து டைம் அப்படின்னு காட்டினா. என்னன்னா மயிலிறகு கிருஷ்ணருக்கு அங்க பூஜை ஒரு மாதிரி கிருஷ்ணர் போட்டோ வச்சு மயிலிறகு வச்சுட்டு இருந்து, இப்போ இந்த கெலாட்டா நடந்துட்டு இருக்கு, ப்ராப்ளம் பயங்கரமா இடி மேல வந்திருக்கு, போலீஸ் கீலிஸ் எல்லாம் கெலாட்டா நடக்கிறச்சே. நிஜமா சொல்லணும்னா எனக்கு கூட தெரியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எனக்கு கூட இது தோணல. நான் சொன்னது வெறும் பேக், என் பொண்ணு அப்படியே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எமர்ஜென்சில எல்லா டைமும் கேட்பாலாம் தெரியாது. ஆனா எமர்ஜென்சில ஒண்ணு நான் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் 2 வயசுல இருந்து இப்போ 20 வயசு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கா. ஆனா நான் சொல்லல இத. ஏன் சொல்லல எனக்கு தோணல. மாதாஜி நீங்க வேஸ்ட் மாதாஜி, காலையில இருந்து கிளாஸ் வேஸ்ட் தான், அதனாலதான் நம்ம நியூ ஃபைட்ல இருக்கோம். காலையில இருந்து கிளாஸ் எடுத்து ராத்திரி வரைக்கும் முடிஞ்சாலும் தோணல எனக்கு அதெல்லாம். உன்னோட ஆல் டிக்கெட் தூக்க சொன்னதை விட கிருஷ்ணர் போட்டோ தூக்குன்னு கூட சொல்ல. ஆனா அவ அந்த அவசரத்திலயும் என்னன்னா அது உள்ள போயிட்டு அந்த மயிலிறக ஒண்டி தூக்கிட்டு ஓடி இருக்கான். ஓகே, கிருஷ்ணரோட போட்டோ எல்லாம் எடுத்து பேக் வச்சுட்டு அதை விட்டுருங்க. ஆனா அந்த மயிலிறகெல்லாம் நம்ம கண்டிப்பா எனக்கு கிருஷ்ணர் போட்டோவும் தோணல, மயிலிறகும் தோணல. பட் அந்த டென்ஷன்ல போட்டோவாவது ஓகே எடுக்கலாம், ஆனா மயிலிறகெல்லாம் தோணாது. ஏன்னா காலேஜ் பசங்க, ரைட், படிக்கிற பசங்க, அவங்களுக்கு வந்து அவ்வளோ எனக்கே தோணாது. சோ அவங்கள சொல்லி இல்ல. எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ வந்து யாராவது சொன்ன உடனே அவ கூட இருக்கிற ஒரு ரூம்மேட், இப்ப புது ரூம்மேட் வந்து நித்யானந்தாவோட சிஷ்யா, நம்ம சைத்தன்யா பரம்பரை மாதிரி நித்யானந்தா பரிவார். அவங்களும் அதேதான் 99%. என்னன்னா நம்ம வந்து சந்தனம் வந்து கோபி சந்த் எல்லோ கலர், அவங்க பிளாக்ல ராதா குண்ட் சந்த் அப்படின்னு போடுறாங்க. ஸோ டிஃபரன்ஸ் எல்லாம் ஸ்டைல் எல்லாம் தான். இப்போ என்ன ஆகுதுன்னா அவ பாக்கல என்ன ஸ்வீட் அப்படின்னா, சரி ஓகே. இதுவே வந்து இன்னொருத்தங்க வந்தாங்க, என்ன சொன்னாங்க, லூசா நீ அந்த இருக்கிற எமர்ஜென்சிக்கு மறுபடியும் உள்ள போய் மறுபடியும் அந்த இறக தூக்கிட்டு வந்தியே, ஏதாவது ஆயிருந்தா. இப்ப வந்து நான் எது புத்திசாலித்தனம் எது லூஸ்தானோ நான் சொல்ல ஆர்கியூ பண்ணல. பட் ஒரே ஆக்ஷனு ஒரே வயசுல 2 பொண்ணுங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரியுது. நம்மள விட்டுடலாம் பிரபு. இப்போ இவ பண்ணது கரெக்டா தப்பான்றத பத்தி நான் வாக்குவாதம் பண்ண விரும்பல. ஆனா இது வந்து ஒருத்தருக்கு வந்து புத்திசாலித்தனமா தெரியுது, இன்னொருத்தங்களுக்கு முட்டாள்தனமா தெரியுது. ஏன்? அதே வயசு பசங்க, நம்மலாம் விட்டுருங்க. அவங்கவுங்களுடைய கண்ணோட்டம் மாதாஜி. ஏன்? அவங்கவங்க மனசு இது அவங்கவங்க ஆபத்து. மனசு உடைய ஒரு ஆபத்துன்றதுனால Intensity சொல்லுவாங்க. of bhakti. அவங்கவங்க பக்குவம் பக்குவம் மனசு மாதாஜி. மனசு. ஆபத்துன்றப்போ சில நேரத்துல அவங்களோட மறுபடியும் ஏன் இன்ட்ரெஸ்ட் போறதுன்னு சொல்லுவாங்க, இயற்கை அது. வெரி நைஸ். நேச்சுரல் பொட்டன்சி எதுக்குன்னா, நேச்சுரலி பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற எல்லா ஜெனரேஷனுமே நான் ஒரு நாஸ்திகவாதி, நான் ஒரு ஏத்திஸ்ட், நான் ஒரு அது என்னது ஏத்திஸ்ட், இன்னொன்னு மறந்துட்டேன் வேர்டு நான். செக்யூலர் செகுலர் இஸ் ஆல் காட்ஸ் ஆர் ஒன், தேங்க்யூ, அது ஒண்ணு. ரெண்டாவது ஆக்னாஸ்டிக், அதாவது ஆக்னாஸ்டிக்னா எனக்கு ஆண்டவனா ஆசை, ஆனா ஆண்டவன் எங்க இருக்கானா இல்லையான்னு தெரியல, அது இன்னொரு கேட்டகரி, ரைட்? அந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா என்னன்னா இன்னொரு ப்ராப்ளம், ஆண்டவன் இருக்கான்னு வெளில சொன்னா நம்மள லூசு சொல்லுவாங்களே, இதெல்லாம் வேற நிறைய காம்ப்ளிகேஷன். நம்மளுக்கு லூசுன்னு சொன்னா நம்மளுக்கு சந்தோஷம், நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்ல. ஏன் நான் இதை சொல்றேன்னா, இந்த மாதிரி என்விரான்மெண்ட்ல வளர்ந்தாலும் உள்ள வந்து நம்ம சொல்ற பக்தி, ரைட்? எப்பவுமே நான் சொல்றேன் எல்லா டீச்சர்ஸ்க்கும் எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்ன சொல்லனா, ஐயோ என்னோட ஹஸ்பண்ட் ஃபோக்கஸ் பண்ணலையே, என் குழந்தை ஃபோக்கஸ் பண்ணலையே, ஒரே பண்ணிக்காதீங்க. கிருஷ்ணரோட ப்ராப்ளம், ரைட்? இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறேன்னா இப்போ 30 பேர் உட்காந்து இருக்கீங்க, எப்படி பலராம் அனுப்பிச்சு விட்டுருவாங்க, ஐயோ இவ கிளாஸ் எடுக்கணும்னா தான் இவ மண்டையில கொஞ்சமாவது போகும் என் ஞாபகம், நீங்க போய் கேளுங்க அப்படின்னு உங்களை அமுச்சு வச்சுட்ட மாதிரி.
அவர் வந்து எப்படி அப்படி பாக்குறாரோ ஃபேமிலியில, ஐயோ இவங்களோட பசங்க இருக்காங்களே, இவங்க கணவன் இல்ல மாதாஜி, நான் ஒரு 50 வருஷமா கணவனுக்கு பிரசாதம் கொடுத்துட்டே இருக்கேன், அவருக்கு பக்தியே வரல. டசன்ட் மேட்டர். அப்படியும் அவர் கிருஷ்ணர் பாத்துக்கிறாரு. பக்தியே வராம ஹஸ்பண்டை வச்சு உங்களை தனியா வைக்கிறது கூட அவரோட லீலையா எடுத்துக்கோங்க. குழந்தைக்கு பக்தியே வரல, உங்களுக்கு எப்படி தெரியும்? நம்மளுக்கெல்லாம் அப்படியே 5 வயசுல பக்தி வந்துச்சா? நம்ம எல்லாம் பிரகலாதா? நம்மலாம் இப்ப வந்து 30 வயசுல நம்மளுக்கு பக்தி ஸ்டார்ட் ஆயிருக்கு. நாங்கெல்லாம் கோவிட் பேட்ச் அப்படின்னு. எதுக்குன்னா அப்பதான் பக்தின்றது என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சுச்சு. அப்பதான் பகவத்கீதாவை புரிய சரியா வச்சு. சொன்னீங்க மாதாஜி. ரைட்டு. அதனால நான் ஊரை போறச்சே ஐ எம் கோவிட் பேட்ச். எல்லாரும் என்ன மாதாஜி நீங்க எல்லாம் கோவிட் பேட்ச் காலேஜ் மாதிரி சொல்றீங்க? நம்மளும் படிச்சுட்டு இருக்கோம். பர்ஃபெக்ட் ஸோ we are also கோவிட் பேட்ச். அப்பதான் நம்ம வந்து இந்த பக்தியின் கோவிட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பர்ஃபெக்ட். ஆமா. ரைட். தேங்க்யூ பிரபு. ஸோ அதனால வந்து நம்மளுக்கெல்லாம் அப்படித்தான் வந்திருக்கு. அப்போ இருக்கச்சே நம்ம வயது -5, இப்போ பிரசன்டேஜ் -5ல தான் நமக்கு லிட்டரலி பக்தியோட ப்ராசஸ் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம ये एज வயசு 70 -5. माताजी. ये एज 70 माताजी. சோ பிரபுவோட வயசு 70னா 70 - 5 65 ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். Exact 65 ஆமா இயர்ஸ்க்கு அவங்க குழந்தைக்கு பக்தி வரலன்னா அவர் வேணா கேட்கலாம். ஆனா இப்போ 6 இயர்ஸ்ல இருக்கிற கிராண்ட் சைல்டுக்கு பக்தி வரலன்னா கொஸ்டின் பண்ணக்கூடாது. இதுதான் நான் சொல்வேன். எதுக்குன்னா அவங்க கேள்வி கேட்காதீங்க நான் சொல்றதுக்கு வரல. பக்தியோட ஃபார்ம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருக்காது. நம்மளும் இல்ல. சாஸ்திரங்க சொல்றபடி எக்ஸாக்டா ஃபாலோ பண்றோம்னா நம்ம பண்ணல. அதே மாதிரி நம்ம சொல்ற மாதிரி எக்ஸாக்டா பசங்க ஃபாலோ பண்ணலன்னா பண்ணல. அதனால நம்ம டிவோட்டி இல்லைன்னு சொல்லல கிருஷ்ணர். அதே மாதிரி நம்ம சொல்ற மாதிரி எக்ஸாக்டா ஃபாலோ பண்ணலன்னா ஐயோ அவன் டிவோட்டி இல்ல, அவன் டிவோட்டி இல்லைன்னு நம்ம ஃபேமிலியை பிராண்ட் பண்ணாதீங்க. கிருஷ்ணர் பலராமோட ப்ராப்ளம். நித்யானந்தாவோட தலைவிதி. அவர் உட்காந்துருக்காரு கிடிக்கில, எப்போ பிடிச்சி இருக்கலாம், அவர் வச்சுக்கிட்டோம். நம்ம பக்திய பண்ணா பராலாத் பண்ணார் பாருங்க. அசுர குடும்பத்துல இருந்து ஒரு குழந்தைய ஸ்மரணத்திலேயே பண்ணா பக்தி. ஏன்னா ரூபம் பார்க்க முடியாது, வச்சுக்க முடியாது, வாயால சொல்ல முடியாது, மனசால ஸ்மரணம் பண்ணா மாதிரி நம்ம எவ்வளவோ பெட்டர். நம்ம ரூபம் பார்க்கலாம், வீட்டுல இருக்கலாம், சாதம் குக் பண்ணலாம், ஜபா பண்ணலாம். ரைட். என் ஹஸ்பண்ட் வீட்டுல விட்டு 2-3 தடவை இன்லாஸ் வீட்டுல துரத்திட்டாங்க. ரோட்ல போய் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஆனா எந்த டிவோட்டியும் மாதாஜி பின்னாடி கூவம் ஓடுது மாதாஜி, இங்க இருந்து நீங்க எல்லாம் கிளாஸ் எடுக்கணும், நீங்க எல்லாம் ஒரு டீச்சரான்னு சொன்னது இல்லை. ஏன்? அது அந்த டிவோட்டிஸோட கிரேட்னஸ். ரைட். நீங்க எங்க வேணா உட்காருங்க. இஸ்திரிக்காரன் வந்து சீட்டு கிரியேட் பண்ணா, ஒரு கல்லுல ஒரு துணி போட்டு உட்காருங்க மாதாஜி, நீங்க என்னமோ கிளாஸ் எடுக்கிறீங்க. நான் கேட்கிறேன், அக்னாத் எப்படி சுக்ருதி என்னால சேர்ந்ததால இங்க இருக்கிற 35 டிவோட்டிஸ் அவங்களுக்கு அசோசியேட் 35 டிவோட்டிஸ்க்கு கேட்கறதுக்கு கொடுத்த அந்த ஒரு கல்லு, அது எப்படி வேணா வச்சுக்கலாம், ஸ்தானம் கொடுத்து வியாசஸ்தானம் அவர் கிரியேட் பண்ணாரு ஒரு கல்லால. திஸ் இஸ் கால் அக்ஞாத்த சுக்ருதி. டக்குன்னு அவருக்கு கிரெடிட் ஏறிடும். 30 பிளஸ் என்ன சேர்த்துக்கலாம், 35 பேரோட கிரெடிட் ஏறி இருக்கு. ரைட். எதுக்கு சொல்றேன்னா பக்தியா ஒரு டிவோட்டி வீட்டுல இருந்தா முக்கியம் இல்ல. ஆனா ரோட்ல போற டிவோட்டியா கூட ஐடென்டிஃபை பண்ணி இத்தனை டிவோட்டிஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்தா தெரியுமா, இப்படிதான் பக்தி ஸ்டார்ட் ஆகும். எவனோ இஸ்திரி போறவன் யாருன்னு தெரியாது, அவனுக்கு நான் யாருன்னு தெரியாது, கொடுக்குறான் இல்ல அக்ஞாத்த சுத்ரி. அப்படிதான் நம்மளுக்கும் ஸ்டார்ட் ஆச்சு லைஃப்ல. சோ அப்படி யாருக்கு வேணா ஸ்டார்ட் ஆகும். கிரேட் குடும்பத்துல இருக்கிற மோசமான குடும்பத்துல இருக்கிற பிரகலாதாவும் நம்ம இருக்கலாம். இல்ல கிருஷ்ணருக்கும் பூமி தேவிக்கும் பிறந்த யாரு கிருஷ்ணருக்கும் பூமி தேவிக்கும் பிறந்து 16,000 நரகாசுரனாவும் ஆகலாம். நம்ம கையில தான் இருக்கு. அதனால பக்தி இப்படி இருந்தாதான் நான் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்றது இல்ல. இந்த பிரின்சிபல் நான் ஏன் சொல்றேன்னா டீச்சரா இல்ல ப்ரீச்சரா. ஏன் ப்ரீச்சர்ன்ற வேர்ட் யூஸ் பண்றான்னா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். நான் சக்சஸ் மாத்தாச்சுன்னா சக்சஸ் எல்லாம் இல்லை, பட் ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு வந்து இந்த சுச்சுவேஷன் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது. இறங்கலாம். ஏன்னா நிச்சயமா சொல்லணும்னா நம்மளால முடியும். உடம்பாலையும் முடியாம கூட இருந்திருக்கேன். நான் வந்து முடியலன்னு நிறைய டைம் ரேவதி மாதாஜி தண்ணி கொடுத்துருக்காங்க, மல்லிகா மாதாஜி சாப்பாடு கொடுத்துருக்காங்க, விஜயகுமாரி மாதாஜி கியூல இருந்து திட்டு வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல. பட் பாயிண்ட் என்ன வரேன்னா நம்ம ட்ரை பண்ணோம்னா யூனிவர்ஸ் இஸ் ஆல்சோ விராட் ரூபம். விராட் ரூபம் இஸ் ஆல்சோ கிருஷ்ணா. யூனிவர்ஸே ஹெல்ப் பண்ணும். இது நான் பகவத்கீதால சொன்னதை பத்தி ஒண்டி சொல்லல. இது புக் ஆஃப் சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிபிக்காவும் சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபேவரபிளா இருந்தா காட் ஹெல்ப்ஸ் தோஸ் ஹூ ஹெல்ப் தெம்செல்வ்ஸ் 1, நேச்சர் வில் ஹெல்ப் தோஸ் ஹூ ஒர்க் 2. எந்த பாஷையில யூஸ் பண்ணாலும் இதுதான் உண்மை. சரிங்களா? வாஞ்சா கல்பத்துரிபேஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். நான் ஆச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே. பிஹெச்டி இன்னைக்கு சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்னோட தேங்க்ஸ். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ், புதுசா வந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இடம் கொடுத்து அவங்கள படிக்க வச்சதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கும் தேங்க்ஸ். சோ நம்மளோட கோலோகா விருந்தாவன் ஜர்னி ஜாயின் பண்ணுங்க. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டெய்லி மண்டே டு ஃப்ரைடே
நாங்க சைத்தன்யா சரிதாமிர்தா படிச்சிட்டு இருக்கோம். எப்போ படிச்சோன்றதை விட்டுட்டு எப்போ வேணா ஜாயின் பண்ணுங்க. இதுதான் இந்த ஜேர்னியோட மகிமை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு சொன்னாரு பாருங்க, ஐ ஜாயின்ட் அட் 65 இயர்ஸ்னு. நிறைய பேர் உங்களை விட சீனியர் சிட்டிசன்ஸ் இங்க இருக்காங்க. அவங்க 75 80 எல்லாம் சேர்ந்தவங்க. 5 வயசு குழந்தை எல்லாருமே நம்ம ஒரே பிளாட்ஃபார்ம்ல ஒன்னா ஜேர்னி பண்ணோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நாங்க 3 பேரும் 80 கிட்டத்தட்ட மாதாஜி. ஓ நான் வெரி நைஸ். 80. ஆமா, நானே புஷ்ப மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி எனக்கு 1 year தான் சின்னவங்க. மாதாஜி. சொல்லுங்க பிரபு. எனக்கு 60 ஆகுது மாதாஜி. இப்போ 1 year தான் ஜாயின் பண்ணிருக்கேன் மாதாஜி. இதெல்லாம் ஃபாஸ்ட் ட்ராக். அது நான் சொல்ற பாகவத முடியல, பக்தியே ஃபாஸ்ட் ட்ராக் பேட்ச். அதனால கிருஷ்ணர் குடுகுடுன்னு போயிடுவாரு. எவ்வளவு வருஷம் இருக்கோன்றது முக்கியம் இல்ல பிரபு, எவ்வளவு நல்லா இருக்கோன்றதுதான் முக்கியம். அப்படி ஒண்ணே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, கிருஷ்ணருக்கு 2 ரொம்ப பிடிக்கும். ஒண்ணு வந்து கம்பேஷன். ஓகே, அது வந்து கம்பேஷன். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இன்டென்சிட்டி, அதுதான் பாப்பாரு. இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, ஒரு கேள்வி கேட்க போறேன், ஜெனரல் கேள்வி என்னை பத்தி. பயங்கர பிரச்சனை, கன்ஃபியூஷன், சண்டை, கலாட்டா, யாத்ரா அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆர்ச்சே. நாமினிஸ்டர் பிரபு திடீர்னு கூப்பிடுவார், ராதிகாவை கூப்பிடு அப்படின்னு. ஏன் கேட்டார்? இப்போ யாத்ரா கலாட்டா கூட ராதிகா கூப்பிடு, எங்க இருந்தாலும் ஆஸ்கர் டு கம் இமீடியட்லி அப்படின்னு. எதுக்கு கூப்பிடுறாரு? சொல்லுங்க, நான் தான் ராதிகா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஓகே, அதான் நானும் நினைப்பேன். பட் ஆக்சுவலா என்ன ஸ்டோரி, ரீசன், ஒரு ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கு. 200 people யாத்திரால இருக்காங்க. நான் ஒண்டி போய் 200 people ஃபிக்ஸ் பண்ண முடியாது ஒரு 10 நிமிஷத்துல. ரைட், எல்லா ஹெட்ஸும் அங்க இருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ராதிகா வரணும், ரூமுக்கு வந்து ஆகணும். இப்போ எங்க இருந்தாலும் எழுப்பி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, நம்ம நினைச்சுப்போம் அவரோட எக்ஸ்பிரஷன் மாதாஜி, உங்களால அவர் நினைக்கிறது செய்ய முடியும் அப்படின்னு அவர் ஒரு எக்ஸ்பிரஷன். பட் ஆக்சுவலா கோர் ரீசன் என்ன தெரியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது என்னால. அது ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் பண்ண முடியும்ன்றவங்கள பண்ண வைப்பேன். ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, எல்லாரையும் கொண்டு வரோம்ல, எல்லாரும் அப்படி கிச்சா சண்டை கிட்ட அந்த மூட உண்டிதான் மாத்துவேன், வேற எதுவுமே பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் அந்த 10 மினிட்ஸ் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து எல்லாரும் ஓகே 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 சண்டே ஓகே அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். எதுக்கு நான் சொல்றேன்னா, சம்டைம்ஸ் வந்து பக்தியில வந்து என்ன முக்கியம்னா, எதுக்கு சொல்றேன்னா, அந்த ப்ராப்ளமை விட்டு நம்ம வெளில வரணும், அவ்வளவுதான். நான் சொல்யூஷன் எல்லாம் கொடுத்தது இல்லை, அது அப்புறமா வர்ற பாயிண்ட். பட் சொல்யூஷன் கொடுக்கணும்னு வர்ற இன்டென்ஷன், அவங்க வந்து அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு பிளேஸ் கொடுப்பேன். அதுதான் நம்ம பண்ணணும். நம்ம பக்தியில முன்னேறணும் நம்ம தாட் வந்துச்சுன்னா, இங்க இருக்கிற டிவோட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு பண்ணீங்க தெரியுமா, சூப்பர்பா பிளேஸ் கொடுக்கணும். பாயிண்ட் 1. 2வது வந்து எல்லா டிவோட்டிஸ் நான் லேட்டா வந்தனே, நான் மத்தியில வந்தனே எல்லாம் வரி வேணாம், இறங்கிடுங்க. இறங்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் வந்து பாத்துருவாரு. மேம் நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா.